காலையில் எழுந்த உடனே தும்மல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஒரு ஊதுபத்தி ஸ்மெல் வந்தால் கூட தொடர்ந்து தும்மல் இருக்குது. சிவனார் வேம்பு அப்படிங்கிறது இண்டிகோஃபெரா அஸ்பலாந்தாய்டல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஐஜிஇ லெவலை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இதற்கு உண்டு. பித்தம் அதிகரிக்கும். அந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது எல்லாமே பாடியில் இன்ஃப்ளமேஷன் உருவாகி இம்யூன் சிஸ்டம் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிடும். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அழகும் ஆரோக்கியமும். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், டெய்லி எனக்கு பாடியில் அலர்ஜி வருது டாக்டர், அதுக்காக நான் மாத்திரைகள் போட்டுக்கிறேன், நைட்டில் திடீர்னு ஸ்கின்ல தடிப்பு உண்டாகிறது, சில சமயங்களில் உதடு வீங்கிக்குது. ஸோ அலர்ஜி அப்படிங்கிற விஷயம் எனக்கு வருஷ கணக்காக இருக்குது. மாத்திரை போடுறேன், 2 நாளைக்கு சரியாக இருக்கும், அதுக்கப்புறமா திருப்பியும் மாத்திரை போட வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இப்படி பல வருஷமாக நான் அலர்ஜி மாத்திரைகளே சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நிறைய பேர் ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அலர்ஜி உருவாகிறதுக்கு என்ன காரணம்? சிவனார் வேம்பு அப்படிங்கிற ஒரு மூலிகை இதற்கு எப்படி பயன்படுத்தலாம், இதற்கு நிரந்தர தீர்வு எப்படி கிடைக்கும், இதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நிறைய பேர் இந்த ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்படுறாங்க. காலையில் எழுந்த உடனே தும்மல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஒரு ஊதுபத்தி ஸ்மெல் வந்தால் கூட தொடர்ந்து தும்மல் இருக்குது. ஒரு கருவாடு சாப்பிட்றேன், இல்லை கத்திரிக்காய் சாப்பிட்றேன், சில சமயங்களில் பன்னீர் சாப்பிட்டா கூட எனக்கு உடனடியாக ஸ்கின்ல ஒரு அலர்ஜி வந்துடுது, உதடு வீங்கி போகுது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு வீங்க போகுது, கண்ணுக்கு மேலே தொடர்ந்து அரிப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் அலர்ஜியோட சிம்டம்ஸாக வெளிவருது. இது எதனால் உருவாகுது அப்படின்னா, நம்ம பாடியோட இம்யூன் மெக்கானிசம் டைப் 1 ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது டைப் 1 ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஒரு புகையோ இல்லை ஒரு தூசியோ உள்ளே போகுது அப்படின்னா நம்ம உடல் ஒரு முறை தும்மல் போட்டு நிறுத்திடணும். ஆனால் சில பேருக்கு, முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் சின்ன வயசுலேருந்து மண்ணில் விளையாடாமல் எப்போவுமே ஒரு ஹைஜீனிக்கான என்வாயன்மெண்ட்லேயே இருக்காங்க, அடிக்கடி நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க பாடியில் இம்யூன் சிஸ்டத்துக்கு வேலையே இருக்காது. ஸோ அந்த மாதிரி போர் அடித்து போகக்கூடிய இந்த இம்யூன் சிஸ்டம் ஹைப்பர் ஆக்டிவாக ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குழந்தைங்கள் நிறைய டிவி பார்க்குறதோ இல்லை இந்த ரீல்ஸ் பார்க்குறதுனால அவங்க பிரெயின் எப்போவுமே ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். ஸோ இம்யூன் சிஸ்டமும் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிடும். அதனாலையும் இந்த பிரச்சனைகள் வரலாம். அதே போல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த பிரச்சனை வரலாம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி இருக்கும் பொழுது நம்ம பாடியில் பீட்டா லிம்போசைட்ஸ் அதிகமாக தூண்டப்பட்டு ஐஜிஇ அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் முக்கியமான வில்லன். இந்த ஐஜிஇ அதிகமாச்சு அப்படின்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய மாஸ்ட் செல்ஸ், இது நம்மளுடைய மியூகோசல் மெம்பரேன் சொல்லக்கூடிய உதடு பகுதி, கண்களில், பிறப்புறுப்பு பகுதி, இந்த பகுதிகளில் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் செல்லையும் இது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாஸ்ட் செல் கூட ஐஜிஇ அப்படிங்கிற வேதிப்பொருள் போய் சேரும்பொழுது தான் இது ஒரு லோடட் கன்னு மாதிரி நம்ம பாடியில் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கும். எப்போ நீங்கள் ஒரு கத்திரிக்காய் சாப்பிட்றீங்களோ இல்லை ஒரு பன்னீர் சாப்பிட்றீங்களோ இல்லை உடம்புக்கு ஒத்துக்காத ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் சாப்பிட்ட உடனே இது ட்ரிகர் ஆயிரும். ட்ரிகர் ஆகிட்டு நம்மளுடைய ஸ்கின்னுக்கு அதிகமான அளவுக்கு பிளட் சர்க்குலேஷனை கொடுக்கும். ஸோ அங்கே ஹிஸ்டமின் செக்ரேஷனையும் அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு அரிப்பு உண்டாகிறது, வீக்கம் உண்டாகிறது, இந்த பிரச்சனைகள்லாம் வருது. இதை தான் நம்ம ஆர்டிகேரியா இல்லை காணாக்கடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது நம்ம பாடியில் இந்த ஐஜிங்கிற அளவை நம்ம குறைச்சிட்டு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியை பேலன்ஸ்டாக கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஸோ இந்த அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ நம்மளுடைய மருத்துவத்தில் இது உடலில் பித்தம் அதிகரித்த நிலையை நம்ம பார்ப்போம். யாருக்கெல்லாம் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அதே போல் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பித்தம் அதிகரிக்கும். அந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது எல்லாமே பாடியில் இன்ஃப்ளமேஷன் உருவாகி இம்யூன் சிஸ்டம் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிடும். பித்தத்தை குறைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாலே இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியை நம்ம குறைச்சிக்கலாம். முதல்ல சிவனார் வேம்பு மாதிரியான மூலிகைகளை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சிவனார் வேம்பு அப்படிங்கிறது இண்டிகோஃபெரா அஸ்பலாந்தாய்டல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஐஜிஇ லெவலை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இதற்கு உண்டு. நம்ம பாடியில் இம்யூன் சிஸ்டம் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகும் போது தான் இந்த ஐஜிஇ அளவு எல்லாமே அதிகரிக்கும். ஸோ இம்யூன் சிஸ்டத்தை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியதான் இந்த சிவனார் வேம்பு. ஸோ இதை நம்ம சூர்ணமாக்கியோ இல்லை இதை குளித்தைலம் மாதிரியான மருந்துகளாக நம்ம எடுத்துக்கும் போது நாட்பட்ட அர்டிகேரியா
மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இந்த சிவனார் வேம்பு சேர்ந்த பித்த சமனி சிறப்பு எடுத்துக்கும் பொழுதும் இந்த ஆர்டிகேரியா மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். அது கூட உணவு முறைகளில் இஞ்சி, எலுமிச்சை, நெல்லிக்காய் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ இது பாடியில் ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கும். அதே போல் சீந்தில் சார்ந்த மருந்துகளும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே நம்மளுடைய இம்யூனிட்டியை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இதற்கு உண்டு. ஸோ தொடர்ந்து ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்குது, அரிப்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படின்னா அது ஐஜி லெவல் அதிகமாகிறதுனால தான் வரும். அதற்கு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டரான சிவனார் வேம்பு சேர்ந்த மருந்துகள் நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகளை நிரந்தரமாக சரி செய்ய முடியும். அதே போல் பித்தத்தை குறைக்கக்கூடிய உணவு முறை மாற்றங்களும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்க முறைகளும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்பவே அவசியம். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையான அலர்ஜி. ஸோ இந்த அலர்ஜிக்கு என்னெல்லாம் காரணம், இந்த ஐஜி லெவலை குறைக்கிறதுக்கு சிவனார் வேம்புவை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இந்த விஷயமெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் அடிக்கடி அலர்ஜிக்காக மாத்திரை போடுறாங்களோ அவங்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். இதே போன்று இன்னொரு அற்புதமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை ஏப்ரல் மாதம் முதல் வாரம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், ஏப்ரல் மாதம் 2ஆம் வாரம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 3 மணி வரை திருவண்ணாமலையிலும், 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 9ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர், டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர், டாக்டர் சூர்யா கோடம்பாக்கம், டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம், டாக்டர் ராதா வேளச்சேரி, டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி, டாக்டர் பூஜா திருவண்ணாமலை, டாக்டர் சரஸ்வதி சேலம், டாக்டர் சூரியபாரதி திருச்சி, டாக்டர் அபிராமி தஞ்சாவூர், டாக்டர் அபினா முபிஷா மதுரை, டாக்டர் ஜெபஷின் நாகர்கோவில், டாக்டர் மாலதி கோயம்புத்தூர், டாக்டர் சொனாலி ஹோசூர், டாக்டர் குணா அப்சரா பெங்களூர், டாக்டர் நவநீத் ஹைதராபாத், டாக்டர் சித்தநாத் மும்பை. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம். முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR, மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். அனைத்து நோய்களுக்குமான குணம், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் Magicare. His wellness for her happiness.